சிவங்க நம்ம சேனல் இப்போ ரீசெண்டாக ஸ்பீக்கர் வாங்கியிருக்கேன். அந்த ஸ்பீக்கர் யூஸ் பண்ணால் இப்போ ரிவ்யூ பண்ணிருக்கேன். அந்த ஸ்பீக்கர் நீங்கள் பாருங்கள் கைஸ். ஆர்டர் பண்ணியிருந்த கைஸ் இந்த மினி ஸ்பீக்கர் இப்போ வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணுவோம் கைஸ். ஃபஸ்ட்டு இதோட வந்து டீட்டெயில்ஸ் அப்போ எதாவது படிச்சுட்டு இருந்தேன் கைஸ். அதுக்கப்புறம் அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் நினச்ச மாதிரி பிளாக் கலர் தான் கொடுத்துருக்காங்க எனக்கு. அது மட்டும் தான் கைஸ். இது வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஓகே கைஸ். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்தா ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ ஃபோனை நீங்கள் டேரெக்டாக கனெக்ட் பண்ணி ஆடியோ ஜாக் பண்ணிக்கலாம். அது மட்டும் வந்து கீழே ஸ்பான்ஸ்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து குவாலிட்டி வைஸ் நல்லா ஆகுது கைஸ். அது மட்டும் பின்னாடி வந்து ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் வந்து வால்யூம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு டயர் கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க கைஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க கைஸ். அது மட்டும் வந்து டைப் பி யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க கைஸ். அது மட்டும் வந்து குவாலிட்டி வைஸ் நல்லா ஆகுது. அது மட்டும் நல்ல ஸ்பீக்கர்.